தற்போது ஜவாத் புயல் தெற்காந்திராவை ஒட்டி நிலவி வருகிறது. இது வரக்கூடிய அடுத்த 12 மணி நேரத்தில் ஒடிசா மாநிலம் பூரி ஜெகநாதர் ஆலயம் வரை முன்னேறி செயலிழக்கக்கூடும். கரையே வெளிச்சுற்று தொட்டுக்கொண்டே நகரும். பூரி ஜெகநாதர் வரைக்கும் ஆலயம் வரைக்கும் ஒடிசா மாநிலம் பூரி ஜெகநாதர் ஆலயம் வரைக்கும் கன முதல் மிக கனமழையும் அதீத கனமழையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கும். இது ஒரு புறம் இருக்க, இரண்டாவதாக இந்த வடகிழக்கு பருவமழையில் புதிய புயல் அசனி என்கின்ற ஒரு புயல் உருவாகி அது தமிழகத்தை நோக்கி டிசம்பர் 16, 17, 18, 19 இந்த தேதிகளில் வரக்கூடும் என அறிக்கைகள் சுட்டிக்காட்டுகிறது. உலக வானிலை அமைப்புகள், உலக வானிலை ஆராய்ச்சியாளர்கள் அனைவரும் தமிழகத்திற்கென்று கூறியிருக்கிறார்கள். எந்த ஒரு அறிக்கையும் எங்கேயும் திசை மாறி செல்வதாக காட்டவில்லை. எல்லா அறிக்கையும் தமிழகம் என்றே சுட்டி காட்டுகிறது. இந்த ஆசானி புயலை பொறுத்தவரையில் முக்கியமான தரவுகளின் அடிப்படையில் ஒப்பிட்டு பார்க்கும்போது என்னுடைய கணிப்பின்படி இது பலத்த சூறாவளி காற்றாக மணிக்கு 140 165 கிலோமீட்டர் வரையிலும், அதாவது கஜா மாதிரியான ஒரு புயல் என்ற அளவில் தீவிரமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வாய்ப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உறுதியாக அறிக்கலாம். அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்கள்.